அனைவருக்கும் வணக்கம். நான் அஷ்ரப் ராஜ். இந்த வீடியோவில் எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆஸ்ட்ரே ஸ்டாண்டர்டில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து நம்ம இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்றத பற்றி இந்த ஒரு வீடியோ. ஸோ அஃப்கோர்ஸ் நிறைய ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குது. பட் நான் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து நம்ம யூஸ் பண்ணுற ஸ்டாண்டர்ட்ஸை பற்றி நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்ட்ரே 55 அண்ட் ஆஸ்ட்ரே 62.1 அண்ட் ஆஸ்ட்ரே 62.2. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரே 90.1 அண்ட் ஆஸ்ட்ரே 90.2 அண்ட் ஆஸ்ட்ரே 189.1. ஸோ இது மட்டும் தான் ஸ்டாண்டர்ட்ஸ். இது மட்டும் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டாண்டர்ட்ஸ் இல்லை. இதை தவிர்த்து இன்னும் நிறைய ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டாண்டர்ட்ஸ் எந்தெந்த டைட்டில் வந்து டிஸ்கிரைப் பண்ணுது அப்படின்னு வந்து பார்ப்போம். ஸோ ஆஸ்ட்ரே 55 அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆஸ்ட்ரே 55 வந்து பார்த்தீங்கன்னா தெர்மல் என்விரான்மெண்டல் கண்டிஷன் ஃபார் ஹியூமன் ஆக்குபன்சி. தெர்மல் என்விரான்மெண்டல் கண்டிஷன் ஃபார் ஹியூமன் ஆக்குபன்சி, அது அந்த டைட்டில் வந்து இது 55 அப்படின்றது வந்து சொல்லுது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்ட்ரே 62.1 அண்ட் 62.2 ரெண்டுமே வெண்டிலேஷன் பற்றி தான் சொல்லுது. வெண்டிலேஷன் இன்டோர் ஏர் குவாலிட்டி தான், ஒரு சின்ன சேஞ்ச் மட்டும். ஆஸ்ட்ரே 62.1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெண்டிலேஷன் அண்ட் அக்செப்டபிள் இன்டோர் ஏர் குவாலிட்டி. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 62.2 வந்து பார்த்தீங்கன்னா அதே வெண்டிலேஷன் அண்ட் அக்செப்டபிள் இன்டோர் ஏர் குவாலிட்டி இன் ரெசிடென்ஷியல் பில்டிங். ரெசிடென்ஷியல் பில்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 62.1, மற்ற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 62. ரெசிடென்ஷியல் பில்டிங்க்கு 62.2 அண்ட் மற்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 62.1. சரிங்களா? ரெசிடென்ஷியல் பில்டிங்னா 62.2. ஓகே. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 90.1 அண்ட் 90.2 இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜி ஸ்டாண்டர்ட்ஸ், எனர்ஜியை பற்றி சொல்கிற ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ் இது. 90.1 அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து எனர்ஜி ஸ்டாண்டர்ட் ஃபார் சைட் அண்ட் பில்டிங். எனர்ஜி ஸ்டாண்டர்ட் ஃபார் சைட் அண்ட் பில்டிங். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸப்ட் லோ ரைஸ் ரெசிடென்ஷியல் பில்டிங். லோ ரைஸ் ரெசிடென்ஷியல் பில்டிங் இல்லாமல் நார்மல் இருக்கிற சைட் அண்ட் பில்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜி ஸ்டாண்டர்ட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 90.90.1. ஓகே, 90.1. ஸோ 90.2 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோ ரைஸ் பில்டிங்காக, அதே வந்து எனர்ஜி எஃபிஷியன்ட் டிசைன் ஆஃப் லோ ரைஸ் ரெசிடென்ஷியல் பில்டிங் 90.2. ஓகே. ஸோ 90.1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோ ரைஸ் பில்டிங்க்கு கிடையாது. ஆனால் 90.2 வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலர்லி ஃபார் லோ ரைஸ் ரெசிடென்ஷியல் பில்டிங்க்கு. சரிங்களா? அடுத்தது 189.1 அது வந்து பார்த்தீங்கன்னா திஸ் இஸ் த ஸ்டாண்டர்ட் ஃபார் த டிசைன் ஃபார் தி ஹை பர்ஃபார்மன்ஸ் கிரீன் பில்டிங். ஹை பர்ஃபார்மன்ஸ் கிரீன் பில்டிங்க்கு 189.1 ஸ்டாண்டர்ட் எக்ஸப்ட் லோ ரைஸ் ரெசிடென்ஷியல் பில்டிங். ஸோ இந்த இடத்துல லோ ரைஸ் பில்டிங் சொல்றாங்கல்ல, அது என்னன்னா 35 மீட்டருக்கு கம்மியா, ஹைட் வந்து 35 மீட்டருக்கு கம்மியா இருக்கிற எல்லா பில்டிங்குமே வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா லோ ரைஸ் பில்டிங் அப்படின்றத டினோட் பண்ணுவாங்க. ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் சொல்றேன், தப்பா இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. லெஸ் தென் 35 மீட்டருக்கு கீழே இருந்தது அப்படின்னா எல்லாமே லோ ரைஸ் பில்டிங்ல டிஸ்கிரைப் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ ஆஸ்ட்ரே வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கு. ஆஸ்ட்ரேயோட ஃபுல் ஃபார்ம் உங்களுக்கு தெரியும் டெஃபினட்டா, அமெரிக்கன் சொசைட்டி ஆஃப் ஹீட்டிங் ரெஃப்ரிஜரேட்டிங் ஏர் கண்டிஷனிங் இன்ஜினியர் அப்படின்றத வந்து நம்ம ஆஸ்ட்ரே அப்படின்னு நம்ம சொல்றோம். நிறைய பேர் ப்ராஜெக்ட்ல இருக்கிறவங்க அந்த ஆஸ்ட்ரே ஸ்டாண்டர்ட்ஸ் நிறைய பேர் ரெஃபர் பண்ணாலும் பர்டிகுலராக நான் சொன்ன இந்த 55 அண்ட் 62.1 அண்ட் 62.2 அண்ட் 90.1 90.2 அண்ட் 189.1. ஸோ இது வந்து ரொம்ப கொஞ்சம் அதிகமாக வந்து பேசக்கூடிய, அதிகமாக ரெஃபர் பண்ணக்கூடிய ஸ்டாண்டர்ட்ஸ். இதை தவிர்த்து வேற ஏதாவது ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டாக எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அதே மாதிரி இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா ஸோ இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.